ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குரு சார்ஸ். இன்றைக்கி நம்ம ஒரு ட்ராயிங் தான் பண்ண போகிறோம். என்ன ட்ராயிங்னா ஒரு ஆங்கிரி பேர்டு வரைய போகிறோம், ஸ்பேஸ் ஆங்கிரி பேர்டு. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு ட்ராயிங் எடுத்து இப்படி அவுட்லைன் கொடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே வரைஞ்சி வச்சுட்டேன். நான் ஏன் பெருசில் வரையாமல் மார்க்கரில் காமிக்கிறேன்னா உங்களுக்கு கொஞ்சம் கிளியராக தெரியும். அதனால தான் நான் மார்க்கரில் வரைஞ்சி காமிக்கிறேன். இது ரொம்பவே சிம்பிளான ட்ராயிங் தான், நீங்கள் ஈஸியாக வரையலாம். சில பேர் நினைப்பீங்க, இது எப்படா வரைகிறது, ரொம்ப கஷ்டமாச்சுன்னு நினைக்கலாம். நீ அப்படிலாம் நினைக்கவே தேவையில்லை, ரொம்பவே ஈஸி தான். நான் எரேசரில் ரொம்பவே யூஸ் பண்ணலை. நான் பாட்டுக்கு அப்படியே சீக்கிரமாக வரைஞ்சிட்டு உங்களுக்கு வீடியோவாக ப்ரப்போஸ் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அவுட்லைன் கொடுத்தாச்சு. ஸோ இப்போ நம்ம கலரிங் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நான் இப்போ கலர் பென்சில்லாம் அவ்வளோ யூஸ் பண்ண போகிறதில்ல. இப்போ மார்க்கர் தான் யூஸ் பண்ணி தான் நான் கலரே அடிக்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு இந்த இடம்லாம் கலர் அடித்து முடிச்சிடலாம். ஏன் நான் மார்க்கரில் அடிக்கிறேன்னா கொஞ்சம் ரியலாக தெரியும். அதுக்காக தான் ஒரு 3D எஃபெக்ட் மாதிரி ரியலாக தெரியும். ஸோ அதுக்காக தான் உங்களுக்கு நான் மார்க்கரில் அடித்து காமிக்கிறேன். உங்கள்கிட்ட நீங்கள் அக்ரிலிக் பெயிண்ட் அப்படி இல்லைன்னா ஆயில் பேஸ்ட் அப்படி வச்சுருந்தீங்கன்னா அந்த கலரை வச்சு கூட நீங்கள் அடிச்சுக்கலாம். நீங்கள் மார்க்கரில் தான் அடிக்கணும்னு இல்லை, நீங்கள் கலர் பென்சில் வச்சு கூட அடிச்சுக்கலாம். ஸோ இதுதான் என்னோடய செகண்ட் வீடியோ. மறக்காமல் உங்களோட சப்போர்ட் எனக்கு கொடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுட்டு வந்து பாருங்கள். எனக்கு கொஞ்சம் ட்ராயிங்னாவே நல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஆனால் நான் எந்த ட்ராயிங் பண்ணாலும் கொஞ்சம் க்ரியேட்டிவாக பண்ணுவேன். என்ன சொல்கிறது, இப்போ நான் ஏதாச்சும் வரைஞ்சேன்னா அதை வித்தியாசமாக கலர் கொடுத்து டெக்கரேட் பண்ணணும்னு நினைப்பேன். ஸோ அது மாதிரி தான் இப்போவும் பண்ணுறேன். இது நான் ஓனாகவே தான் வரைஞ்சேன். எனக்கு தோன்ற மாதிரி நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் மாதிரி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி கலர் அடிக்கணுமோ அந்த மாதிரி கலர் அடிச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் கலரிங் வந்து ரொம்பவே சிம்பிள் ஒர்க் தான். ஆனால் நீங்கள் கலர் அடிக்கும்போது பார்த்து எடுங்க. திடீர்னு இப்படி ஓரமாலாம் போயிடுச்சுன்னா அப்புறம் உங்களுக்கு கொஞ்சம் கேவலமாக இருக்கும். ட்ராயிங் அவ்வளோ உங்களுக்கு சரியாக தெரியாது. உங்களில் யார் நல்லா ட்ராயிங் வரைவீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்த வீடியோவில் நான் ஒரு ஹோம் டூர் வீடியோ போடலான்னு இருக்கேன். அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எப்படியெல்லாம் வீடியோ ஷூட் பண்ணுறேன்,
எப்படி வச்சுலாம் எடிட் பண்ணுறேன்னு உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அது வரையும் வெயிட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த கலர் அடிச்சு நெக்ஸ்ட்டு நம்ம பிளாக் கலர் எடுத்துக்குவோம். இந்த பிளாக் கலர் வந்து அந்த ஆங்கிள் பேர்டோட டெய்ல் அடிச்சிடலாம். நான் உங்களுக்கு அடிக்கிற மாதிரி ஒரு மெத்தட் சொல்லித்தரேன். அந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு மார்க்கர் அவ்வளோ சீக்கிரம் டேமேஜ் ஆகாது. நான் அடிக்கிற மாதிரி இப்படி லைனாக போட்டு அடிங்க, சீக்கிரமாக அடிச்சிடலாம். ஏன்னா நீங்கள் இப்படியே இந்த மாதிரி தேய்ச்சி அடிச்சிங்கன்னா சீக்கிரமாக மார்க்கர் தீர்ந்து போய்டும். அதோடு இல்லாமல் உங்களுக்கு சரியாக ஃப்ளோவாக அடிக்க வராது. ஸோ அதனால் இந்த மாதிரி மெத்தட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் பெயிண்டில் அடிக்கலான்னு தான் இருந்தேன். பட் பெயிண்ட்டு ரீசெண்டாக ஒரு ப்ராஜெக்ட்காக யூஸ் பண்ணதுனால காலி ஆச்சு நம்ம. ஸோ ரொம்ப ஃபீல் பண்ணிக்காதீங்க. என்னடா இவன் பெயிண்ட் அடிக்காமல் இப்படி மார்க்கர் வச்சு அடிச்சிருக்கான்னு நீங்கள் நினைக்கலாம். அதுக்கும் ஒரு ரீசன் இருக்குது. ஏன்னா இப்போ சொன்ன காரணம் தான், ரீசெண்டாக மார்க்கர் எல்லாம் காலியானதுனால இப்போ நான் புதுசாக வாங்கி தான் அடிச்சிட்ருக்கேன். ஸோ பெயிண்ட்டை வாங்கினோடனே நான் உங்களுக்கு பெயிண்டில் அடிச்சு காமிக்கிறேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், அந்த மார்க்கர் தீர்ந்து போச்சு. ஸோ வந்து இந்த மார்க்கர் வச்சு அடிச்சிடறேன். இது ரொம்பவே சிம்பிள் ட்ராயிங் தான். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம அடுத்த கலர் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதோட பீக்குக்கு ஃபஸ்ட்டு எல்லோ கலர் வச்சுருங்க. இப்போ இது மேலே ஆரஞ்சு கலர் வச்சுங்க. ஏன் சொல்கிறேன்னா பீக்கை பொறுத்தவரையும் ஆரஞ்சு கலராக தான் இருக்கும். நீங்கள் டேரெக்டாக ஆரஞ்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ரெட் கலரில் தெரியும். அதனால் அந்த மாதிரி எடுக்காமல் ஃபஸ்ட்டு எல்லோ கலர் அடிச்சுட்டு அப்புறமேல அது மேலே ஆரஞ்சு கலர் எடுக்கணும். ஸோ இப்போ திரும்பவும் எல்லோ கலர் எடுத்து இந்த பேக்ரவுண்ட் கீழே அடிச்சிருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ட்ராயிங் முடிஞ்சுது. இது ரொம்பவே சிம்பிள் ட்ராயிங் தான். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.